எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தேன். அதனால அவர் ஒரு 4 ஆடு வச்சுன்னு இது பண்ணியிருந்தாரு. நான் ஒரு 9 வருஷமா இப்போ வளர்த்துன்னு இருக்கேன். ஏற்கனவே கம்பெனிக்கு போயிருந்தோன்னே நானும். அது வந்து போதுமான வருமானம் கிட்டாதனால தான் வந்து ஆடுல வந்து பிஸ்னஸ் பண்ணேன். முதலீடுன்னா அப்பா வந்து 1 ஆடு 2 ஆடு தானே முதலீடு பண்ணாரு. ஆ. அதுக்கடுத்து நான் வந்து ஆட்டோட வந்து இப்போ 9 வருஷத்துல 5, 10 ஆடு கொடுத்தாங்க. ம். அப்பா மேய்ச்சிருந்து. அதுக்கடுத்து நான் வந்து ஒரு 150 ஆட்டுக்கு மேலே வந்து இது பண்ணேன். அது எப்படி இந்த பயணம்ன்றது 9 to 150 எப்படி வருது? இந்த வளர்ப்பு தானே நம்ம குட்டி போட்டு அதோட இறப்புத்தன்மை கம்மி பண்ணி அதனால தானே அது வந்து இது பண்ணேன். அதான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன். ஓகே. இப்போ ஆடு வளர்ப்புன்றது வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் தானா? இல்லை சிரமமானதா? எப்படி அது? ஆடு தொழில்ன்றது ஒரு நல்ல தொழில் தானே. நமக்கு வந்து லாபகரமான தொழில் தான் அது. ஆ, அது ஆ. நஷ்டன்றது வந்து இல்லை அதுண்ட. நமக்கு வந்து இடம் மேய்ச்சல் இடம் இருக்கணும். நம்ம அது மாதிரி கொட்டா இடத்துல வந்து அதிகமாக கொஞ்சம் இடம் இருந்தால் இன்னும் ஃப்ரீயாக இருக்கும்.